வீடியோ பார்த்து கொண்டிருக்கின்ற அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இந்த வீடியோவில் இன்றைக்கு பார்க்க போகிறது யாழ்ப்பாணத்தின் ரயில்வே ஸ்டேஷனுக்கு பார்க்க போகிறீர்கள். இந்த ரயில்வே ஸ்டேஷன் முன்பே கட்டப்பட்டிருந்தாலும் பல காலங்களாக அது பாதிக்கப்படாமல் இருந்தது. இப்போ திருப்பி 2014ஆம் ஆண்டு இது திருப்பி கட்டப்பட்டு தற்போது இயங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருந்து கொண்டிருக்குது. நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிற இந்த சந்தி ஆரியகுல சந்தி. இந்த ஆரியகுல சந்தி தாண்டி போகணுன்னா இடது பக்கத்தால் திரும்பி போகக்குள்ளே தான் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகிறது. ஓகே, நாங்கள் இப்போ யாழ்ப்பாணம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு உள்ளே போய் கொண்டிருக்கிறோம். அதாவது இப்போ நேரம் பார்த்திங்கன்னா 9:23. இப்போ அந்த 9:30க்கு ஒரு ட்ரெயின் கொழும்புக்கு போகிறதுக்காக இந்த ஸ்டேஷனுக்கு வர்றதுக்கு இருக்குது. நாங்கள் இப்போ அந்த ட்ரெயினையும் தான் இந்த வீடியோவில் கவர் பண்ண போகிறோம்.
ஓகே, இப்போ வந்து அந்த ட்ரெயின் வர டைம் ஆகிட்டுது. ஸோ நாங்கள் அந்த பிளாட்ஃபார்முக்கு போவோம். மெசேஜ் பண்ணுறேன்
இந்த லேனால் நேராக போனால் க்ரீன் கிராஸுக்கு போகலாம். க்ரீன் கிராஸ் ஹோட்டல் வந்து இதுக்குள்ளான் இருக்குது. அதுங்க இதுக்கு பக்கத்தில் தான் ஜெட்விங் நார்த் கேட்டுன்னு சொல்லியும் ஒரு ஹோட்டல் ஒன்று இருக்குது. ஒரு பெரிய ஹோட்டல், 2 ஹோட்டல் இருக்குது இதில். ஓகே, நான் இந்த வீடியோவை இதோட நிறைவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் இல்லாட்டி நான் மேலும் போடுகின்ற வீடியோவில் நீங்கள் தவறாமல் பார்ப்பதாக இருந்தால் என்னுடைய இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைக்கவும். நன்றி.